சில்வர் ஸ்கிரீன் 2.0 நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் செல்வா. அதாவது எஸ்டிஆர் ஃபேன்ஸ் ரொம்ப நாட்களாகவே எதிர்பார்த்து காத்திருந்த வெந்து தணிந்தது காடு திரைப்படம் வந்து திரையரங்குக்கு வந்திருக்கு. அந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ற விமர்சனத்தை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சிலம்பரசனுடைய இன்ட்ரடக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, அதாவது இளம் வயது வலிமுன்னா வரக்கூடிய ஒரு கிராமத்தில் வரக்கூடிய போர்ஷனில் சும்மா முதல் சீனிலேயே வந்து சிலம்பரசனை வந்து ஆடியன்ஸோட கைத்தட்டில் தெரிக்க விட்டுருக்கிறாரு. அதன் பிறகு ஒவ்வொரு சீனும் வந்து கச்சிதமாக சிம்பு வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காரு. இன்டர்வல் சீன் அப்போ வந்து அப்படியே அரங்கமே பிசுறு தட்டின மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய சவுண்டை கிளப்பியிருக்கு இந்த படம். அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை வந்து ரசிகர்கள் வந்து என்ஜாய் பண்ணி பார்த்ததை நான் பார்த்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வரைக்கும், அதாவது ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஓப்பனிங் இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த படம் வந்து ரொம்ப ரசிகர்களோட கைத்தட்டில் வாங்கி ஒவ்வொரு சீனையும் வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் அழகாக இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. அதன் பிறகு இந்த படத்தில் முக்கியமான அம்சம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கேஸ்டிங். அதாவது ராதிகா சரத்குமார், அதாவது ஒரு நார்மலாக வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகனுக்கு அம்மா வரக்கூடிய ராதிகா சரத்குமார் வந்து அந்த கதாபாத்திரத்தை பயங்கரமாக பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு அப்புக்குட்டி, அவராவது வந்து சிம்புவோடைய நண்பனை வரக்கூடிய அப்புக்குட்டியும் சரி, அதன் பிறகு ஹீரோயினாக வரக்கூடிய சித்தி இரானி அவங்களும் சரி, ஒவ்வொரு கதாபாத்திரம் வந்து அழகாக வந்து கௌதம் வாசுதேவன் அவர்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்காப்புல. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கதை அம்சத்தையும் வந்து நமக்கு வந்து அப்படியே என்ன சொல்கிறது, கூட இருந்து பழகின மாதிரியே அந்த கதாபாத்திரத்தை வந்து அமைப்பு நல்லா இருக்குது. ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப வந்து எந்த இடத்துலையும் வந்து போர் அடிக்காமல் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கௌதம் வாசுதேவன் மேனன் வந்து அவரோட ரைட்டிங்கில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் செலுத்தி இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு. அதன் பிறகு இன்னும் மஸ்ட் நம்ம இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா இசைப்புயல் ஏஆர் ரஹ்மானுடைய வந்து இசை. அவரோட இசை வந்து அதாவது அவரே வந்து ஒரிஜினல் ஸ்கோர் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்காக. ஒவ்வொரு இடத்துக்கு என்னென்ன தேவையோ அவரே வந்து கச்சிதமாக வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து கொடுத்துருக்கிறாரு. அவரோட இன்ட்ரடக்ஷனும் சரி, இன்ட்ரோல் பிளாக்லையும் சரி, அவரோட பிஜிஎம்மும் சரி, அதாவது லவ் போர்ஷனும் சரி, ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்தில் பண்ணியிருக்கிறாரு. ஒவ்வொரு கதாபாத்திரமும் சிலம்பரசனுடைய ஆக்டிங்கும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய படம். இந்த படம் 2.5 மணி நேரம் இருந்தாலும் படம் வந்து இன்னும் 4 மணி நேரம் போனால் கூட இந்த படத்தை பார்க்குற அளவுக்கு ரசிகர்கள் தயாராக இருக்கிறாங்க அப்படின்றது சில விஷயங்கள் வந்து நம்ம இன்டர்வியூவில் பார்க்க முடியுது. ஏன்னா அந்தளவுக்கு இந்த படம் உண்மை. முடியும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2வது பாகம் ஆரம்பிக்கிற மாதிரி முடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் வந்து கலைவான விமர்சனம் பெற்றாலும், அதாவது வந்து கேஜிஎஃப் கொஞ்சம், பாஷா கொஞ்சம், அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னா நாயகன், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பெரிய படங்களுடைய வந்து தாட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாலும், ஆனால் அந்த படம் வந்து கொஞ்சம் கூட நம்மளை சலுப்பு தட்ட வைக்கிறதில்ல, கொஞ்சம் கூட அந்த படம் போர் அடிக்க வைக்கலங்கிறது உண்மையான உண்மை. அதாவது சில மாநில படங்களை வந்து குறிப்பாக சொல்லணும்னா கேஜிஎஃப் படங்களை வந்து கம்பேரிஷன் பண்ணி தமிழ் படங்கள் சொல்கிறாங்க. ஆனால் பட் இந்த படம் உண்மையாலுமே வந்து ஒரு தமிழ் சினிமாவுடைய கேஜிஎஃப் வெர்ஷனை கூட சொல்லலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து கௌதம் வாசுதேவன் மேனன் அவருடைய சின்ன ஒரு கிராமத்தில் இருந்தவர் வந்து எப்படி அழகாக டானா மாறாரு அப்படின்ற கதாபாத்திரத்தை வந்து அங்கங்கே லாஜிக் மீறல் இருந்தாலும், சினிமாவுக்கு வந்து லாஜிக் மீறல்கள் அதாவது வந்து இருக்கலாம். அதாவது வந்து சினிமான்றதே வந்து நம்ம ஒரு இமேஜினேஷனில் எடுக்கக்கூடிய சில விஷயங்கள், ஒரு சிலர் வந்து உண்மையான கதைகள் எடுக்கிறாங்க. ஸோ அதுக்காக நம்ம எல்லாருமே வந்து உண்மையான கதாபாத்திரங்கள் வந்து நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணக்கூடாது. அதன்படி பார்த்தோம்னா அங்கங்கே லாஜிக் மீறல்கள் இருக்கலாம். ஒரு வில்லேஜில் வந்து எப்படி வந்து டானா வரலாம், அதெல்லாம் பார்த்தோம்னா, அதாவது அதெல்லாம் பார்க்காம நான் 2.5 மணி நேரம் ஃப்ரீ மைண்டடாக வந்திருக்கேன், இந்த வீக்கில் வந்து இந்த படத்தை என்ஜாய் பண்ண வந்திருக்கேன், ஒரு எஸ்டிஆர் ஃபேனாக வந்திருக்கேன், இல்லை 2.5 மணி நேரம் வரணும் அப்படின்னா மஸ்ட்டு ஒர்த்தான ஒரு படம். நாம் ரொம்ப நாட்களுக்கு பிறகு திரையரங்கில் ரொம்ப ஆர்வத்தோடு பார்த்த படம் சொல்லலாம். அதாவது 2-3 தடவை கூட இந்த படம் ரிப்பீட்டாக பார்த்து ஆடியன்ஸ் இருக்காங்க. நாங்களே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இந்த படத்தை பார்த்து அவ்வளோ விஷயங்களை வந்து கௌதம் வாசுதேவன் வந்து கச்சிதமாக செஞ்சுருக்காரு. ஒரு தமிழ் சினிமாவில் ரொம்ப நாட்களுக்கு பிறகு இப்படி வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற படம் வந்து மக்கள் மனசில் வந்து வென்ற ஒரு படமாக வந்து வெந்து தணிந்தது காடு திரைப்படம் இருக்குது. இன்னும் வீக்கெண்ட் டேஸில் வந்து இந்த படம் மிகப்பெரிய வசூலை அள்ளுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வசூலை அள்ளுன்னு சொல்லி சில்வர் ஸ்கிரீன் 2.0 சார்பாக நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தெரிவிங்க. நன்றி.